வணக்கம், நான் கலீல் மாஸ் மொபைல் மயிலாடுதுறை. நம்ம விவோ கூட ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவோ பொறுத்தவரையும் இன்றைக்கி இருக்க மார்க்கெட் பிராண்டில் லீடிங் பிராண்ட். விவோ V30 அண்ட் விவோ V30 ப்ரோ லான்ச் ஆகிருக்கு. அதில் விவோ V30 ப்ரோவை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாவ், யூஷுவல் ஒரு பேக் கேஸ் ஒன்று இருக்குது, ஒரு சூப்பர் ஹூக் சார்ஜர் ஒன்று இருக்குது, கேபிள். இதில் கேமரா பொறுத்த வரைக்கும் 3 50 மெகாபிக்சல் கேமரா இருக்குது. ஃபோன் நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. ஃபோனில் வந்து 2 கலர் கொடுத்துருக்காங்க, ஒன்று அந்தமான் ப்ளூ, ஒன்று கிளாசிக் பிளாக்கு. ஃபோனோட வித்து வந்து 7.45 mm இருக்குது. இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. 2024 ஸ்லிம்மஸ்ட்டு ஃபோன் இது, அது நல்லா ஃபீல் ஆகுது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபோன் இது. 22,000 ரூபாய்க்கு மேலே இதை வந்து கீழே போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயை பொறுத்தவரையும் நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 6.78 inches டிஸ்பிளே இது. இதில் வந்து 2800 nits பிரைட்னஸ் இருக்குது. அதே மாதிரி 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஃபோன் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கேமராவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சேஸ் கொலாபரேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து X சீரிஸில் மட்டுமே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஃபஸ்ட் டைம் V சீரிஸில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேமராவுமே 50 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் விவோ தான் கொடுத்துருக்காங்க. இதை கேமராவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு கேமரா வந்து போர்ட்ரேட் ப்ரொஃபஷனல் கேமரா. அது வந்து சோனியுடைய IMAX 920 சென்சார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் கேமரா போர்ட்ரேட் ப்ரொஃபஷனல் கேமரா சோனியுடைய IMAX 816 சென்சார் கொடுத்துருக்காங்க. மூணாவது கேமராவை பொறுத்த வரைக்கும் அல்ட்ரா வைடு ஆட்டோ ஃபோக்கஸ் கேமரா. அது ஒரு ப்ரொஃபஷனல் கேமராவுடைய கிளாரிட்டி இதில் இருக்குது. ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தாலும் 5000 mAh பேட்டரி இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து 80 watts ஃபாஸ்ட் சார்ஜர், கிட்டத்தட்ட ஒரு 48 minutesல ஆல்மோஸ்ட்டு செல் ஃபுல்லாகிடும், சார்ஜ் ஃபுல்லாகிடும். சூப்பர் சேவர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1% சார்ஜ் இருந்தால் கூட ஒரு 15 minutes வந்து ஃபோன் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கும். மீடியாடெக் ப்ராசஸர் 8200 கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஃபோனுக்கு ஒரு நல்ல ஃபாஸ்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. அதே மாதிரி ரேம் ரோமை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா இதில் வந்து 2 வேரியண்ட் வருது. 8GB ரேம் ஒன்று வருது, 12GB ரேம் ஒன்று வருது. 8GB ரேமுங்கிறது 256 இன்டர்னலோடு வரும். 12GB ரேமுங்கிறது வந்து 512GB வரையும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வரும். அதில் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்பீடாகவே இருக்கும். விவோவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேமரா ஃபோன், ஒரு நல்ல ஸ்டைலிஷான ஒரு ஃபோன், அது எப்போவுமே பேர் வாங்கினது. இந்த மாடல் இப்போ இந்த V சீரிஸில் வந்த மாடல்களில் இது இன்னும் ஒரு படி மேலே இருக்குன்னு சொல்லலாம். ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபோனை புக் பண்ணுறவங்களுக்கு கம்பெனி சைட்லேயும் நிறைய ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய மாஸ் மொபைல்ஸ் நிறுவனத்துடைய சார்பிலையும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாஸ் மொபைல் மயிலாடுதுறை, மாஸ் மொபைல் கும்பகோணம், மாஸ் மொபைல் காரைக்கால், மாஸ் மொபைல் புதுக்கோட்டை, இது நம்மளுடைய 4 ஷோரூம்லேயே கிடைக்குது. வாங்க, ஆதரவு தாங்க. நன்றி.